லைஃப் உயிர்கள் நம்மளை மாதிரி உயிர் வாழ்கிற எல்லாத்தையும் பொதுவாக லைஃப்னு சொல்லுவோம். முதல்ல பூமியில் மட்டும்தான் லைஃப் இருக்குன்னு நினச்சோம். ஆனால் அதை தாண்டி இன்னும் பல இடங்களில் லைஃப் கண்டிப்பாக இருக்கும். ஒருவேளை அப்படி ஒரு லைஃப்பை நம்ம கண்டுபிடிச்சா? வணக்கம், இது நம்ம தமிழ் சங்கம் 53. நீங்கள் நினைக்கிறது சரிதான். இன்ட்ரோக்கு முன்னாடி நாங்கள் சொல்ல வந்தது ஏலியன்ஸை பற்றி தான். சரி, முதல்ல ஏலியன்ஸ்னால் என்ன? பார்க்க வினோதமாக இருக்கிற இல்லைனா முன்பின் தெரியாத இருக்கிற எந்த ஒரு பொருளும் ஏலியன் தான். ஆனால் ஏலியன்னு சொன்னதும் இதை நீங்கள் கண்டிப்பாக நினச்சிருக்க மாட்டீங்கன்னு தெரியும். சரி, இப்போ பொதுவாக தெரிஞ்ச ஏலியனுக்கு வருவோம். பூமியை தவிர்த்து வேறு கிரகங்களில் வாழ்கிற உயிர்கள் எல்லாமே ஏலியன்ஸ் தான். சரி, இப்போ நம்ம தலைப்புக்கு திரும்ப வருவோம். ஒருவேளை நாம் ஒரு ஏலியன் இனத்தோட தொடர்பு வச்சுக்கிட்டா என்ன ஆகும்? அப்படி ஒருவேளை நடந்தால் அந்த இனம் எங்கேருந்து நம்ம கூட கம்யூனிகேட் பண்ணுவாங்க? அது நம்மளோட பக்கத்து யூனிவர்ஸாக இருக்கலாம், பக்கத்து கேலக்ஸியாக இருக்கலாம், இல்லை பக்கத்து ஸ்டார் சிஸ்டமாக இருக்கலாம். அந்த ஸ்டாரோட பேர் ப்ராக்சிமா செஞ்சுரியாக கூட இருக்கலாம். இந்த ஸ்டார் நம்ம பூமியிலிருந்து 4.25 ஒளியாண்டுகள் தூரத்தில் இருக்குது. இப்போ ரீசெண்டாக இந்த ப்ராக்சிமா செஞ்சுரிக்கிட்டே இருந்து ஒரு வினோதமான சிக்னல் கிடச்சிருக்கு. அதை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறவங்க அது நாம் ஏற்படுத்தி விட்ட ஏதோ ஒரு சிக்னலாக தான் இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அது ஒருவேளை ஏலியன் சிக்னலாக இருந்தால் அந்த ஏலியன்களோட இன்டெலிஜென்ஸ், டெவலப்மெண்ட், தொழில்நுட்பம் எல்லாமே கிட்டத்தட்ட நமக்கு சரிசமமாக இருக்கும், இல்லைனா நம்மளோட கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கும். ஏன்னா அங்கிருந்து வந்த சிக்னலோட ஃப்ரீக்வன்சி 982.002 மெகாஹெர்ட்ஸ். இது மனிதர்கள் ரேராக பயன்படுத்துகிற ஒரு ஃப்ரீக்வன்சி. இதை வச்சு பார்க்கும்போது அவங்களோட தொழில்நுட்ப வளர்ச்சியும் கிட்டத்தட்ட நம்மளோட அளவுக்கு தான் இருக்கணும். மேபி கொஞ்சம் வேணால் அட்வான்ஸாக இருக்கலாம், ஆனால் ரொம்ப இருக்காது. இப்போ இருக்கிற தொழில்நுட்பத்தை வச்சு நாம் அந்த சிக்னலுக்கு பதில் அனுப்புனா அது அங்கே போய் சேர குறைஞ்சபட்சம் 4.25 வருஷம் ஆகும். கற்பனை பண்ணி பாருங்கள். அங்கே இருக்கிற ஒருத்தருக்கு இங்கே இருக்கிற நீங்கள் பிறந்தநாள் வாழ்த்து அனுப்பினா அவருக்கு கிட்டத்தட்ட 4.3 வருஷம் கழித்து தான் போய் சேரும். அதை பார்த்துட்டு அவர் பதில் அனுப்பி அது உங்களுக்கு வந்து சேரும்போது 4.3 + 4.3 = 9 வருஷம் கிட்ட ஆகிடும். அந்த பதிலை பார்த்துட்டு அவங்க இங்கேருந்து சேர சில 100 வருஷம் ஆகலாம். அப்படி அவங்க பூமிக்கு வந்தால் என்னெல்லாம் நடக்கும்? என்னதான் 2 பேரோட தொழில்நுட்ப வளர்ச்சியும் ஒரே மாதிரி இருந்தாலும் நம்மளோட சில டெக்னாலஜி அவங்கக்கிட்டே இல்லாமல் இருக்கலாம், அவங்களோடதுல சிலது நம்மக்கிட்ட இல்லாமல் இருக்கலாம். அப்போ அவங்க கூட வியாபாரம் நடக்கும். அப்போ அவங்ககிட்டையும் பணம் இருக்குமா? இருக்கும். ஆனால் வியாபாரம்னு வரும்போது 2 பேருக்கும் பொதுவாக ஒரு கரன்சி தேவைப்படும். இதோட விளைவாக ஒரு யூனிவர்சல் கரன்சி சிஸ்டம் உருவாகலாம். இங்கே நம்ம உருவாக்கி இருக்கிற சில சயின்டிஃபிக் சேரி மாதிரி அவங்களும் அவங்க கிரகத்தில் பலது உருவாக்கியிருப்பாங்க. ஸோ நமக்கு தெரிஞ்சதை அவங்களுக்கு சொல்லித்தருவோம், அவங்களுக்கு தெரிஞ்சதை நமக்கு சொல்லி தருவாங்க. கல்வி முறையில் பல மாற்றங்கள் வரலாம். இப்போ எல்லா நாடுகளுக்கும் பொதுவாக யுனைடெட் நேஷன்ஸ்னு ஒரு அமைப்பு இருக்கிற மாதிரி ஏலியன்களோட தொடர்பு வச்சுக்கும் போது 2 கிரகங்களுக்கும் பொதுவாக ஒரு அமைப்பு உருவாக்கப்படலாம். பூமியும் ப்ராக்சிமா பியும் ரொம்ப தூரத்தில் இருக்கிறதால அது என்ன ப்ராக்சிமா பின்னு கேட்குறீங்களா? ப்ராக்சிமா செஞ்சுரியோட சூப்பர் எர்த், அதாவது நம்ம பூமியை விட பெருசாக பூமி மாதிரி இருக்கிற கிரகம். அதில் தான் ஏலியன்ஸ் இருக்கிறதா பேசிக்கிட்டு இருக்கோம். சரி, இந்த பெரிய தூரத்தை சீக்கிரம் கடக்கிற மாதிரி ஒரு டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம் உருவாக்கப்படலாம். அதே சிஸ்டமை நம்ம பூமியில் இன்ட்ரடியூஸ் பண்ணி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு சீக்கிரமாக போகிற வசதி வரலாம். கம்யூனிகேஷன் சிஸ்டம்ஸ் மேம்படுத்தப்படும், புது புது கேஜெட்ஸ் உருவாக்கப்படும், எல்லா விதமான ஆராய்ச்சிகளும் வேகமாக நடக்க ஆரம்பிக்கும். முக்கியமாக ஸ்பேஸ் ரிசர்ச். மனித இனம், ஏலியன் இனம் 2 பேரோட தொழில்நுட்பத்தையும் சேர்த்து ஸ்பேஸ் ரிசர்ச்சில் இறக்கினா இது வரைக்கும் விண்வெளியில் கவர் பண்ணாத பல இடங்களையும் ஆராய்ச்சி பண்ணி சீக்கிரமாகவே இன்னொரு புது பூமியை கண்டுபிடிச்சிடலாம். இதெல்லாம் கேட்கும்போது கையை மடக்கி தலைக்கு பின்னாடி வச்சுக்கிட்டு காலை தூக்கி டேபிள் மேலே வச்சுக்கிட்டு சேரில் ஏசாஞ்சி உட்காந்து செம்மையாக இருக்கும்னு சொல்ல தோணுதா? ஆனால் இதுலேயும் ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்போட பேர் தான் மொழி. அவங்களோட மொழி என்னன்னே தெரியாமல் அந்த சிக்னலை நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. அது தெரியாமல் நாம் ஏதோ ஒரு பதில் அனுப்பினோம்னா ஒன்று நாம் இந்த சிக்னலுக்கு அர்த்தம் புரியாமல் குழம்புற மாதிரி அவங்களும் குழம்பிகிட்டு இருப்பாங்க, இல்லைனா 2ஆம் உலகப் போரில் ஜப்பான் அனுப்பின சமாதான செய்தியை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அமெரிக்கா ஹிரோஷிமாலையும் நாகசாகிலையும் குண்டு போட்ட மாதிரி ஆகிடும். அதாவது ஒரு ஏலியன் படையெடுப்பை நாமளே வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிடுறோம்னு அர்த்தம். இதில் இன்னொரு பிரச்சனையும் இருக்குது. அந்த சிக்னல் நாம் அனுப்பினதில்லை, அதுவாக வந்தது. 4.25 லைட் இயர்ஸை தாண்டி அந்த சிக்னல் வந்திருக்கு. அப்படின்னா அவங்க 4.2 வருஷத்துக்கு முன்னாடி அனுப்பின சிக்னல் தான் இப்போ நமக்கு கிடச்சிருக்கு. அப்படின்னா இந்த 4.25 வருஷத்தில் அவங்க இன்னும் அட்வான்ஸ் ஆகியிருக்கலாம். அப்படி பார்த்தா நாம் அவங்கள கண்டுபிடிக்க தான் முயற்சி பண்ணுறோம், ஆனால் அவங்க நம்மளை கண்டே பிடிச்சிட்டாங்கன்னு தான் அர்த்தம். அதை டெஸ்ட் பண்ண தான் நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு சிக்னல் அனுப்பியிருப்பாங்க. இப்போ நம்ம இதுக்கு பதில் அனுப்பினா அவங்க டெஸ்ட் வெற்றி அடைஞ்சிடும். அப்படி அவங்க வந்து அவங்களோட நோக்கம் வியாபாரம், நட்புறவுன்னு இருந்தால் பரவாயில்ல. ஆனால் பூமியை கைப்பற்றணும், அழிக்கணும்னு நினச்சிட்டு வந்தாங்கன்னா நம்மளோட ப்ரெசென்ட் டெக்னாலஜியால் அவங்கள ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படி 2 இனத்துக்கும் நடுவில் ஒரு போர் வந்தால் ஜெயிக்கிறது அவங்கள தான் இருப்பாங்க. இப்போவே கொஞ்சம் பீதி கிளம்புதா?
ஒருவேளை இப்படி நடந்தா அப்படின்னு தான் நாங்கள் சொல்கிறோம். நாம் எல்லாரும் ஏலியன்ஸ்னால் பண்ணுற ஒரு பொதுவான கற்பனை அவங்க நம்மளோட அட்வான்ஸாக இருப்பாங்கன்றது தான். ஆனால் உண்மையிலேயே நம்மளோட எல்லாத்துலேயும் பின்தங்கி இருக்கிற ஏலியன் சிவிலைசேஷன்ஸும் இருக்கலாம். சரி, இப்போ உண்மையாக உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறோம். அது என்னென்னா, ப்ராக்சிமா செஞ்சுரி கிட்டே இருந்து வந்த அந்த சிக்னல் 99.9% மனிதர்கள் ஏற்படுத்தி விட்டதாக தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே பெருமிச்சு விட்டுறாதீங்க. நமக்கான பிரச்சனை 1977 வந்துருச்சு. அதுதான் வாவ் சிக்னல். ப்ராக்சிமா செஞ்சுரி கிட்டே வந்த சிக்னல் பல தடவை திரும்ப வந்தது. அதனால் அது என்னன்னு கிட்டத்தட்ட கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் இந்த வாவ் சிக்னல் ஒரே ஒரு தடவை தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் ரிப்பீட் ஆகவே இல்லை. இன்றைக்கி வரைக்கும் இதை பற்றி முழுசாக தகவல் கிடைக்கல. எல்லோரும் ஜாக்கிரதையாக இருங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி.